6 months கழிச்சு இப்போ தான் வந்து பஸ்ஸில் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் போகிறோம். ஸோ வந்துட்டு பஸ்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் நாங்கள் பஸ்ஸில் கிளம்புறோம். சென்னை சூப்பர் கிங்ஸ் கட் அவுட் இருந்தது. நிறைய வந்துட்டு இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தோணலாம். பட் வந்து எங்களுக்கு வந்து பர்சனலாக வந்து அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பிளேஸ்லாம் பார்க்கவே அவ்வளோ அருமையாக சூப்பராக இருந்தது. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து அதை எடுத்து எல்லார் கூடவும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். லாஸ்ட்டில் போய் இறங்குற டைம் வந்து பார்த்திங்கன்னா யாருமே கிடையாது, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். ஸோ அதை தான் நாங்கள் எடுத்து காமிச்சிருந்தோம். பசங்க வந்து வண்டியில வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டோம். இவ்வளோ நேரம் நாங்கள் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருந்தோம். அதனால் வந்துட்டு சரி ஃபேஸ் காமிக்க முடியல. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்காங்க. ஸோ நம்ம அதுக்குள்ளே வீடை வந்து சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். பசங்க வந்து வண்டியில் வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் வந்துட்டு என்னோட தம்பி. ஸோ அப்பப்போ வந்துட்டு ஸ்க்ரீனில் அடிக்கடி வந்துட்டு போகிறாரு இல்லையா, இவர் தான் வந்துட்டு என்னோட தம்பி, என்னோட சித்தி பையன். சைட்லையும் ஃப்ரண்ட்லையும் பார்த்தீங்கன்னா நல்லா இடம் விட்டு 4 சைடும் கட்டியிருந்தாங்க. ஸோ அவங்க சூப்பராக பிளான்ட்ஸ்லாம் வந்து வச்சுக்கிட்டாங்க. ரோஸு, அதுக்கப்புறம் சங்குப்பூ, செம்பருத்தி, கரி லீவ்ஸ், இந்த மாதிரி நிறைய வந்துட்டு போட்டு வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கே. வீட்டுக்குள்ளே போகலாம். வீடு கொஞ்சம் குப்பையாக தான் இருக்கும். பிகாஸ் அங்கேயும் ஒரு குட்டி பாப்பா இருக்கான். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. இன்னும் அந்த குழந்தையும் வச்சுட்டு அவங்களால இன்னும் வீடு வந்து அரேஞ்ச் பண்ண முடியல. அவங்க வீட்லேயும் வந்துட்டு வயசானவங்க 2 பேர் இருக்காங்க. ஸோ அதனால கொஞ்சம் வீடு அப்படி தான் இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஹாலு. இந்த சைடு ரைட் சைடில் வந்துட்டு ஒரு பெட்ரூம் இருக்குது. அதை தாண்டின உடனே வந்துட்டு பூஜை ரூம் வந்துட்டு வச்சுருக்காங்க. அவங்க இன்னும் அது வந்து டோர் போடலை. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா டிவி வந்துட்டு வைக்கிறதுக்கு அவங்களே ஒரு ஷோகேஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்துட்டு வாஷ் பேஷனும் அதுக்கப்புறம் வந்துட்டு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான பொசிஷனும் அங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்துட்டு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. அந்த பெட்ரூம்குள்ளே வந்துட்டு சிஸ்டரோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம். ஸோ அதனால் வந்துட்டு அவங்களுக்கு அந்த ரூம் வந்து கரெக்டாக இருக்குது. அப்புறம் வயசானவங்க இருக்கிறதுனால இன்னொரு பெட்ரூம் வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. ஸோ அதனால் வயசானவங்கன்றதுனால அவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹால் தாண்டினோடனே பார்த்திங்கன்னா கிச்சன் வரும். கிச்சன் வந்துட்டு கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு அவங்க ஃபேமிலிக்கு அது கரெக்டாக இருக்கும். பிகாஸ் வந்துட்டு இவங்களும் 3 பேர் தான், அவங்க 2 பேர். ஸோ அதனால் வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. அவங்களுக்கும் அதுவே வந்துட்டு கம்ஃபர்ட்டாக இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமு. அவங்க கிட்ட இருக்கிற சாமி எல்லாமே இதுலேயே செட் ஆகிடுச்சு. சாமி வந்து எப்பயும் கீழே இருக்கணும், ஏதோ ஒரு இது இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் கீழே வச்சுருக்காங்க, அவங்க மாமனார் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப காம்பேக்டாக இருக்குது அவங்களுக்கு. டோர் மட்டும் போட்டுட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். இவங்களுக்கு எப்பவுமே வந்துட்டு வேலை வந்து பெட்ரூம்குள்ளே போயிட்டு அந்த பெட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து கலைச்சி போடுறது தான் இவங்க வேலை. ஸோ அந்த வேலையை தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு அங்கே போயிட்டு. போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு தான் போகிறோம். இது எதிரில் தெரியறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. இப்போ வந்து கிச்சனுக்குள்ளே போகலாம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பெட்ரூம். ஸோ இந்த பக்கம் இருக்கிறது கிச்சன் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு ஓகே. அது கொஞ்சம் அங்கேயுமே கொஞ்சம் கசமுசான்னு தான் இருக்கும். ஏன்னா இந்த குட்டி பையன் போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து போட்டுடுறான். அதனால் வந்துட்டு கொஞ்சம் கிச்சனும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வச்சுருக்காங்க. பட் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா சூப்பர் ஆகிடும். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு. குழந்தைய வச்சுட்டு இருக்கறதுனால கொஞ்சம் கஷ்டம் தான். அந்த வீடு வந்து இப்போ டக்குன்னு ரெடி பண்ண முடியாது. பட்ஜெட்டில் நமக்கு பிடிச்ச, அதாவது ரொம்ப காமாக இருக்கணும், ஒரு நேச்சுரல் வந்துட்டு லைக் பண்ணிவிட்டு அந்த மாதிரி இருக்கணும், பொல்யூஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஏரியா, அவங்க இருக்கிற அந்த வீடு எவ்வளவோ சூப்பர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு அந்த வீடு ரொம்பவே பிடிக்கும். அந்த ஏரியா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப காமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருந்தது. எப்படி நிறைய வீடு இருக்கு, ஆனால் காமா இருக்கு. இப்போ இங்க நம்ம சிட்டிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா தள்ளி வீடு இருந்தாலும் வந்து ஒரு சவுண்டு எந்நேரமும் வந்துட்டு வண்டி சவுண்டு கேட்டுட்டே இருப்போம். அங்க அந்த இதெல்லாம் எதுவுமே இல்லை. குழந்தைங்களை நம்பி நம்ம வெளியில நல்லா நிம்மதியா விளையாட விடலாம். நம்மளும் அவங்க கூட உட்காந்துட்டு என்ஜாய் பண்ணலாம். சொல்லு ஹாய். இவன் தான் எங்கள் வீடு. ஆமாம், இவன் தான் என்னோட சிஸ்டர். இவன் வீட்டுக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம். ஸோ உத்ரா வந்து எங்களுக்காக சமையல் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. இந்த பேபி பொட்டேட்டோ வந்து அவங்க வீட்டுக்கு போனாலே இது வந்து கண்டிப்பாக நமக்கு கிடச்சிருமே சொல்லலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு ரெசிபி. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சைட் டிஷ். அவங்க மாமியார் வந்து ரொம்ப சூப்பராக செய்வாங்க. ஸோ அதை சொல்லிக்கிட்டு இருந்தா. பட் வந்துட்டு ரொம்ப கொசன்னு சவுண்டு ஜாஸ்தியாக இருந்தது. எல்லாருமே பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அதனால் நான் வந்து மியூட் பண்ணிட்டேன். இன்னொரு டைம் நான் இந்த ரெசிபி வந்து உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ சமையல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வந்துட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். கிரகப்பிரவேசத்துக்கு நாங்கள் வந்து வராததுனால, லாக்டவுன் போட்டிருந்ததுனால, ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து விருந்து சாப்பாடு கொடுத்துட்டாங்க. வடை, பாயசம், அப்புறம் சாம்பார், இதெல்லாம் வச்சு அப்பளம் முதற்கொண்டு எல்லாமே வந்துட்டு விருந்து சாப்பாடு மாதிரி போட்டுட்டாங்க. இதில் வந்து கீரை சாம்பார் தான் அன்றைக்கி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. கீரை வந்து அவங்க வீட்டில் கீரை இல்லாத நாளே இருக்காது. ஸோ அதனால் நாங்கள் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு சாப்பாடு சாப்பிட்டோன்னே நல்ல விருந்து முடிச்சுட்டு வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருந்தோம். இதுதான் வந்து என்னோட தங்கச்சி பையன். குருராம் சொல்லுங்க. அவங்க யார் வந்திருக்காங்க? யாருங்க? அது யாரு? உமா இருக்க சொல்லு. இது யாரு? அபி. அபி சொல்லு. அபி எனக்கே வாய். அவர் ரொம்ப வெக்கப்படுறாரு. வாய். இதெல்லாம் யாருமா? யார் வந்திருக்காங்க? யாரெல்லாம் வந்திருக்காங்க சொல்லுங்க. இது வந்து எப்பவுமே வீட்டுக்கு போனாலும் வந்துட்டு வெத்தலை பார்த்து தாம்பூலம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இவ வந்து சின்ன பொண்ணு, ஏன் கன்னியா பொண்ணு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அவளுக்கு கொடுக்கும்போது மட்டும்தான் எங்களால் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து பசங்க நினைட்டு இருந்ததுனால எங்களால் எதுவுமே எடுக்க முடியல. இதோட வந்துட்டு அப்படியே முடிஞ்சிருச்சு. இது வந்து கிளம்புற டைமில் வந்து எல்லாம் காஃபிலாம் குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ண டைம் இது. இப்போ நாங்கள் வந்து திரும்ப வந்து நல்லா ப்ரொடெக்ஷனோட ரெடியாகி ஓலாக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். பிகாஸ் வந்துட்டு பசங்க ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. ஸோ நம்ம ஆட்டோவில் போயிடலாம், பஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அப்படி இன்னும் பார்த்தீங்கன்னா 5:30 கிட்ட ஆகிடுச்சு டைமு. ஸோ வந்துட்டு இதுக்கு மேலே பஸ்ஸில் போனால் 8 o'clock மேலே ஆகிடும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வேணான்னு வந்துட்டு அவாய்ட் பண்ணிட்டோம். ஆட்டோவில் ஏறினோடனே பாப்பா தூங்கிட்டா.
அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே மீதி 2 பேருமே வந்துட்டு தூங்கிட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நாங்களும் நிம்மதியாக வந்து வீடு வரைக்கும் போக முடிஞ்சுது. இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் வந்துட்டு வரும். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த vlog வந்துட்டு இதோட முடியுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.